ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கீதாஸ் நலபாகம். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற டிஷ் ஒரு சிம்பிளான ஸ்நாக்கு. நான் உன்னி அப்பம் செய்ய போகிறேன். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு நான் நல்லா பழுத்த 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். லம்ஸ் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மேஷ் பண்ண பிறகு கொஞ்சமாக நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம், பட் வெல்லம் தான் பெஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவையும் ஆட் பண்ணிவிட்டு, கூட கொஞ்சம் சோடா மாவும் ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கணும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வெட்டி வச்ச தேங்காய் பல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த பதத்துக்கு கலக்கிட்டோம். இப்போ நம்ம குழிப்பணியாரக்கல்லில் நல்லா நெய் விட்டு, நெய் நல்லா உருகி சூடான பிறகு நம்ம ஒரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு நல்லா செவக்கிற வரைக்கும் உன்னி அப்பத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா சும்மா சூப்பரான உன்னி அப்பம் ரெடி ஆகிடும். இப்போ உன்னி அப்பம் நல்லா நெய்யில் ஃப்ரை ஆகிடுச்சு. சும்மா வாசனையே செமையாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாகவும் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறந்துடாதீங்க.